ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஸலாகய சக்ஷும் மிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷணம் சாவிரம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாத்தியம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे कांता राधा कांता नमस्ते अप्रकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी कृपाणुदेवी प्रियमानी हरिप्रिये वाचकल्पतराय कृपसिन्धुये वैस अधिनाना भावनिगे वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम राम हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போற அத்தியாயம் 46வது அத்தியாயம், காம இச்சை வெவ்வேறு வகையான மாய. இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயம் அதாவது காம இச்சையும் வெவ்வேறு வகையான மாய. இப்ப இந்த பௌதிகம் சொன்னாவே மாயன்னு சொல்றது நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகரங்க சக்தி மூலியமா தான் இது நாம இந்த மாயை இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த இடத்துல காமத்தை பத்தி கொடுக்குறாங்க, இந்த அத்தியாயம் கொடுக்குறாங்க. இனி வர அத்தியாயம் இன்னொரு 4 அத்தியாயம் இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கும். சரி, இந்த அத்தியாயத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. கண்டா பிரணாம் மாதாஜி. அத்தியாயம் 46. காம இச்சையும் வேறொரு வகையான மாயையே. பெண்கள் மாயையின் வேறொரு ரூபமாகும். உண்மையில் பௌதீக ரூபங்கள் மீதான பற்றுதல் அஃது ஒரு பெண்ணின் வடிவில் இருந்தாலும் சரி அல்லது ஓர் ஆணின் வடிவில் இருந்தாலும் சரி, அது மாயைதான். இதுவே இந்த பௌதீக உடலின் பந்தத்திற்கான காரணமாகும். பெண்களின் ரூபம் பகவானுடைய பௌதீக சக்தியின் ஒரு தோற்றம் என்பதால் ஆண்களுக்கு பெண்களின் மீதான கவர்ச்சியை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். ஆண்களை வசீகரிப்பதற்காக சக்தியை பகவான் பெண்களின் வடிவத்திற்கு அளித்துள்ளார். ஆண்கள் பெண்களால் வசீகரிக்கப்படுவதால் சந்தோஷத்தை அனுபவிக்கும் வகையிலும் பகவான் ஏற்பாடு செய்துள்ளார். அதனால் பல்வேறு விஷயங்களை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் கூட தங்கள் மனைவியரால் கட்டுப்படுத்தப்படுகின்றனர். பெண்கள் பகவானுடைய மாய சக்தியின் வெவ்வேறு தோற்றமாகும். புருவங்களை அசைப்பதின் மூலமே மிகவும் சக்தி வாய்ந்த மனிதரை கூட ஒரு பெண் வெற்றி கொள்ளும் அளவிற்கு பெண்களின் ரூபம் சக்தி வாய்ந்தது. இது குறித்து பகவான் கூறியுள்ளான். பலமே பஷ்ப மாயாயா ஸ்ரீ மாயாய ஜயினோ திசாம் யா கரோதி பதா கராந்தான் ரூபேன கேவலம். பெண்ணின் வடிவத்தில் உள்ள என்னுடைய மாயின் அளவற்ற சக்தியை புரிந்து கொள்ள முயற்சி செய். அவளுடைய சிறிய கண்கள் ஜாடை உலகை வெற்றி கொண்ட மனிதரையை கூட அவளுடைய கட்டுப்பாட்டில் வைக்கும். ஸ்ரீமத் பாகவதம் 3.31-38 என்று எவ்வாறு ஒரு மனிதன் ஒரு பெண்ணுடன்
உறவில் பொய்யான சந்தோஷத்தை பெறுகிறான் என்பதை பின்வரும் ஸ்லோகம் விளக்குகின்றது. ஆஷிப்தாத்மேந்திரியை ஸ்திரீனாம் அசதீனாம் ச மாயாயா ரகோ ரசிதாயா லாபகி சிசிஷூனாம் கலபாக்ஷினாம். மாயையால் அவனை பொய்யான முறையில் மயக்கும் பெண்ணுக்கு அவன் தன்னுடைய இதயத்தையும் புலன்களையும் அளிக்கின்றான். தனிமையில் அவளை கட்டி தழுவுவதன் மூலமும் அவளுடன் உரையாடுவதன் மூலமும் அவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். சிறு குழந்தைகளின் இயல்பான வார்த்தைகளினால் அவன் வசீகரிக்கப்படுகிறான். ஸ்ரீமத் பாகவதம் 3.30.8 தன்னுடைய பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் எழுதுகிறார், ஏமாற்றும் சக்தியான மாயையின் ராஜ்யத்தினுள் இந்த நித்தியமான உயிர் வாழ்வின் குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு சிறைச்சாலையை போன்றது. சிறைச்சாலையில் ஒரு சிறைவாசி இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்படுகிறான். அதுபோல ஒரு கட்டுண்ட ஆத்மா ஒரு பெண்ணின் வசீகரிக்கும் அழகினாலும் தனிமையில் அவளுடைய ஒரு நிமிஷம் பிரபுஜி, கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. அலிங்கத்தினாலும் பெயரளவு காதல் என்னும் பேச்சினாலும் சிறு குழந்தைகளின் மழலை சொற்களாலும் பிணைக்கப்படுகிறான். இவ்வாறாக அவன் தன்னுடைய உண்மையான அடையாளத்தை மறைக்கின்றான். இந்த ஸ்லோகத்தில் ஸ்திரீனாம் அசத்தீனாம் என்ற வார்த்தைகள் பெண்களின் அன்பு என்பது மனிதனின் மனதை கிளர்ச்சியுற செய்வதற்கான என்பதை குறிப்பிடப்படுகின்றன. உண்மையில் இந்த பௌதீக உலகில் அன்பு என்பதே கிடையாது. ஆண் பெண் இருவருமே தங்களின் புலனுகர்ச்சியையே ஆர்வமாக உள்ளனர். புலனுகர்வுக்காக ஒரு பெண் மாயையான அன்பை உண்டாக்குகிறாள். அந்த ஆணும் அம்மாதிரியான போலியான அன்பினால் வசீகரிக்கப்பட்டு தன்னுடைய உண்மையான கடமையை மறக்கிறான். அம்மாதிரி பிணைப்பின் விளைவாக அங்கு குழந்தைகள் உண்டாகும் போது குழந்தைகளின் இனிய மழலையால் அடுத்த கவர்ச்சி உண்டாகின்றது. வீட்டில் மனைவியின் அன்பும் குழந்தைகளும் மழலை பேசும் ஒருவரை பாதுகாப்பான சிறைவாசியாக மாற்றுகிறது. இவ்வாறாக அவன் தன் வீட்டில் இருந்து வெளியேற முடியாது. வேதங்கள் மொழியில் அம்மாதிரி நபர் கிரகமேதி என்று அழைக்கப்படுகிறான். அதன் பொருள் அவனுடைய முக்கிய மைய கவர்ச்சி அவனது வீடு என்பதாகும். குடும்பம் மனைவி குழந்தைகளுடன் வசிக்கும் ஒருவனை கிரகஸ்தன் என்ற வார்த்தை குறிக்கிறது. ஆனால் கிருஷ்ண உணர்வினை விருத்தி செய்து கொள்வதே அவனுடைய வாழ்வின் முக்கிய நோக்கமாக இருக்கும். எனவே ஒருவன் கிரகமேதிக்கு பதிலாக கிரகஸ்தனாக மாற வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. கிரகஸ்தனுடைய கவலை மாயையினால் உண்டாக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியேறி எவ்வாறு கிருஷ்ணருடன் உண்மையான குடும்ப வாழ்க்கையில் நுழைவது என்பதே. அதே சமயம் இந்த கிரகமேதியின் அலுவலானது இந்த பேரளவு குடும்ப வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் ஒன்றுக்கொன்று அடுத்து மற்றொன்று என்று பிணைக்கப்பட்டு தொடர்ந்து மாயின் இருளியில் நிலை பெற்றிருப்பதே ஆகும். ஸ்ரீமத் பாகவத்தின் வேறொரு ஸ்லோகத்திற்காக 3.31-38 தனது பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் காம ஈர்ப்பிற்கான மனோபாவம் எவ்வாறு கிருஷ்ணரும் இருந்து வருகிறது என்று விளக்குகிறார். இருப்பினும் இந்த பௌதீக தளத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான கவர்ச்சியே அவர்கள் பந்தத்தில் பிணைக்கப்படுவதற்கான காரணமாகின்றது என்று ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார். மிக பெரிய வெற்றியாளன் கூட ஒரு கிளியோபெட்ராவின் வசீகரத்தினால் மயக்கப்பட்டது போன்ற பல சம்பவங்கள் இவ்வுலகின் சரித்திரத்தில் காணப்படுகின்றன. எங்க இருக்கு பிரபுஜி? பெண்ணின் சக்தியை பற்றியும் ஒரு நிமிஷம் பிரபுஜி.
அம்மாதிரியான பெண்ணை தோற்றுவித்தாக ஒரு நாள் இல்ல இல்லம்மா பிரபுஜி, தெரியல பிரபுஜி, வேற யாரையும் இல்லம்மா. வாசிக்க. ஒரு சரி, நான் நாள் படிக்கிறேன். ஒரு நாள் நடு இரவிலாத பிரபுஜி. இல்ல மாதாஜி, நான் படிக்கிறேன். அதாவது வசீகரத்துக்கான பெண்ணின் சக்தியை பற்றியும் அந்த வசீகர சக்தி மீதான ஆணின் ஈர்ப்பு தன்மையை பற்றியும் ஒருவர் அறிய வேண்டும். எந்த மூலத்திலிருந்து அஃது உற்பத்தி, அதாவது இது உற்பத்தியானது? வேதாந்த சூத்திரத்தின்படி அனைத்துமே பரமபுருஷ பகவானிலிருந்து உற்பத்தி ஆகின்றன. அதாவது ஜென்மாதி அஷ்டதிய, அதாவது ஸ்ரீமத் பாகவதம் 1வது காண்டம் 1வது அத்தியாயம் 1வது ஸ்லோகம் என்று இங்கு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், பரமபுருஷ பகவான் அல்லது உன்னத நபரான பரமன் என்று அழைக்கப்படும். அதாவது பிரபுஜி படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க. பரம சத்தியத்திடம் இருந்து அனைத்தும் வெளிப்படுகின்றன. பெண்ணின் வசீகரிக்கும் சக்தியும் அதனால் சுலபமாக பாதிக்கப்படும் ஆணிடம் உள்ள ஈர்ப்பு தன்மையும் ஆன்மீக உலகில் பரமபுருஷ பகவானிடமும் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். மேலும் இது பகவானின் தெய்வீக லீலைகளாலும் சின்ன எழுத்தா இருக்கு பிரபுஜி, படிக்க முடியல. பிரதிநிதியாக வேண்டும் அப்படின்னு போடுது. லீலைகளை பிரதிநிதியாக வேண்டும். பகவான் தான் பரமமான நபர், உன்னத புருஷர். ஒரு சாதாரண ஆண் ஒரு பெண்ணினால் கவரப்பட விரும்புவது போல் பரமபுருஷ பகவானிடம் அம்மாதிரி மனோபாவம் உள்ளது. அவரும் கூட ஒரு பெண்ணின் அழகிய உருவ அம்சங்களால் வசீகரிக்கப்படவே விரும்புகிறார். இப்போது கேள்வி என்னவென்றால், பெண்களின் கவர்ச்சியினால் அவ்வாறு பகவான் கவரப்படுவார் என்றால் பௌதீக உலகில் உள்ள ஒரு பெண்ணினாலும் கவர வசீகரிக்கப்படுவாரா? அது சாத்தியமில்லை. இந்த பௌதீக இருப்பில் உள்ள நபர்கள் பரபிரம்மனால் வசீகரிக்கப்படும் போது இங்குள்ள பெண்களின் மீதான கவர்ச்சியில் இருந்து அவர்கள் விடுபடுவார்கள். இதுவே ஹரிதாச தாகூரின் விஷயத்தில் நடந்தது. ஒரு நாள் நடு இரவில் ஒரு அழகிய விளமாது ஹரிதாச தாகூரை மயக்க முற்பட்டாள். ஆனால் கடவுளுக்கான தெய்வீக அன்பின் பக்தி தொண்டில் நிலைத்திருந்ததால் அவரால் வசீகரிக்கப்படவில்லை. மாறாக அவர் தனது தெய்வீக சங்கத்தின் மூலம் அந்த விலை மாதுவை சிறந்த பக்தையாக மாற்றினார். ஆகவே இந்த பௌதீக கவர்ச்சி நிச்சயமாக பரமபுருஷரை வசீகரிக்க முடியாது. அவர் ஒரு பெண்ணினால் வசீகரிக்கப்பட வேண்டுமானால் அவர் தன்னுடைய சொந்த சக்தியில் இருந்து அம்மாதிரி பெண்ணை தோற்றுவித்தாக வேண்டும். அந்த பெண்மணிதான் ராதாராணி. ராதாராணி பரமபுருஷ பகவானின் ஆனந்த சக்தியின் வெளிப்பாடு என்று கோஸ்வாமிகளால் விளக்கப்படுகின்றது. பரமபுருஷ தெய்வீக ஆனந்தத்தை அடைய விரும்பும் போது அவர் தன்னுடைய அந்தியிலிருந்து ஒரு பெண்ணை படைக்க வேண்டும். ஆகவே ஒரு பெண்ணில் அழகால் வசீகரிக்கப்படும் மனோபாவம் இயல்பானதுதான். ஏனெனில் ஆன்மீக உலகமும் உள்ளது. பௌதீக உலகில் அது திரிப்படைந்து பிரதிபலிக்கின்றது. அதனால் அங்கு பல்வேறு விதமான மனமயக்கங்கள் உள்ளன. பிரபுஜி கண்டினியூ பண்ணவா? பௌதீக அழகினால் கவரப்படுவதற்கு பதிலாக கிருஷ்ணர் மற்றும் ராதாராணியின் அழகினால் கவரப்படுவதை ஒருவர் வழக்கமாக கொண்டிருந்தால் பரம் திருட்வா நிவர்த்ததே என்று பகவத்கீதையின் 2.59 கூற்று உண்மையாகின்றது. ஒருவர் ராதாராணியின் மற்றும் கிருஷ்ணரின் தெய்வீகமான அழகினால் வசீகரிக்கப்பட்டால் அவர் அதற்கு மேலும் பௌதீக பெண்ணின் அழகினால் வசீகரிக்கப்பட மாட்டார். அதுவே ராதா கிருஷ்ணரின் வழிபாட்டின் விசேஷ அம்சமாகும். இது யமுனாச்சாரியால் உறுதி செய்யப்படுகின்றது. அவர் கூறுகிறார்,
நான் ராதா கிருஷ்ணனின் அழகால் கவரப்பட்டுள்ளதால் ஒரு பெண்ணின் கவர்ச்சி அல்லது ஒரு பெண்ணுடான காம வாழ்க்கையை பற்றி நினைவு உண்டாகும் போது உடனே நான் அதன் மீது எச்சில் உமிழ்கின்றேன். என்னுடைய முகம் வெறுப்பை வெளிப்படுத்துகின்றது. நான் மதன் மோகனின் அழகினாலும் கிருஷ்ணர் மற்றும் ராதாராணியின் அழகினாலும் வசீகரிக்கப்பட்டால் பௌதீக பெண்ணின் அழகு என்னும் கட்டுண்ட வாழ்வின் சங்கிலியால் எப்போதும் பிணைக்கப்பட மாட்டோம். ஸ்ரீமத் பாகவதம் 3.31.41 கூட பெண்களின் உருவத்தினால் வசீகரிக்கப்படுவதின் முடிவை முன்னறிவிப்பு செய்கிறது. யாம் அந்யதே பதி மோகான் மன்மாயாம் ரூபாயதி ஸ்திரித்வம் ஸ்திரி சங்கத் பிராப்தோ வித்யாபத்ய கிரக பிரதம். தன்னுடைய முந்திய பிறவில் பெண்ணிடம் கொன்ற பற்றுதின் விளைவாக உயிர்வாளிக்கு ஒரு பெண்ணின் உடல் தற்போது அளிக்கப்படுகிறது. இந்த உயிர்வாளி பெண் முட்டாள்தனமான மாயையை ஒரு ஆணின் வடிவத்தில், அதாவது அவளுடைய கணவரின் வடிவத்தில் செல்வம், சந்ததி, வீடு மற்றும் பிற செல்வங்களை அளிப்பவராக பார்க்கப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 3.31.41. இந்த ஸ்லோகத்திற்கான ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நாம இதுல வந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் நாம இதுல தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அதாவது காமத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது பெண்கள் மாயை வேறொரு உருவம் சொல்லிட்டு, அதே மாதிரி பாருங்க, உண்மையில் பௌதிக ரூபங்கள் மீதான பற்றுதல் அஃது ஒரு ஒரு பெண்ணின் வடிவிலும் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஆணின் வடிவம் இருந்தாலும் சரி, இது மாயை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பெண்களுக்கு வசீகர தன்மை இருக்குன்னு சொல்றது இது ஒரு மாயை தான் சொல்லப்படுறார் பகவான் இல்லைங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இது கடைசி பேரால இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கோமே, இந்த இடத்துல பாருங்க ரொம்ப அழகா, தன்னுடைய முந்தைய பிறவில் பெண்ணிடம் கொண்ட பற்றுதலின் விளைவாக, நம்ம வந்து ஒரு பெண் மேல அதிகமா பற்று வைக்கும் போது பாத்தீங்கன்னா, அது அடுத்த ஜென்மம் ஒன்று இருக்குன்னு வந்துன்னு வச்சுக்கலேன், அவன் செய்யற பாவ புண்ணியம் சேர்த்த மாதிரி ஒரு உடல் கிடைக்குதுன்னா திரும்பவும் பெண்ணாக வரார். இந்த இடத்துல ஆணாக இருக்கிறார், அடுத்ததுல வந்து திரும்பவும் பெண்ணாக வரார். அப்படிதான் வந்து பகவான் இந்த இது கருட புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. நாம எவ்வளவு நம்ம வந்து காமத்துல உண்டாக்குறோமோ, ஆண்கள் காமத்துல உண்டாகுறாங்களோ, அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பெண்களாக பிறகுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்காக பெண்கள் எல்லாம் காம ரூபம் கிடையாது, அது மாயர் தான் சொல்லப்படுறாரு. அதே மாதிரி இது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, வேதங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க மாதாஜிங்கெல்லாம். வேதங்களை படிக்கக்கூடாது, ஆனா உபநேசங்களை படிக்கலாம், அதே மாதிரி புராணங்களை படிக்கலாம், அதே மாதிரி பகவானுடைய லீலை வைபவம் இதெல்லாம் படிக்கலாம். வேதங்கள்ல மட்டும் படிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வசீகர தன்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால இதனால புத்திர பாக்கியம் அவங்களுக்கு இல்லாத போயிடும். ஏன்னா அவங்க வந்து அந்த இதுல இருந்து மீண்டும் எல்லாமே சன்னியாசி ஆயிடுவாங்க மாதாஜி எல்லாம். இது ரொம்ப ஒரு இதெல்லாம் எப்போ சொல்ல முடியும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பக்தி சாஸ்திரி வைபவ கிளாஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் தீட்சா எடுத்துட்டு 2வது தீட்சா எடுக்கும் போது தான் இதோட தாத்பரியம் உங்களுக்கு புரிய வரும். இப்ப நம்ம இதுல சொன்னாலும் அது வந்து கொஞ்சம் அது சொல்லக்கூடாது. ஆக்சுவலாவது அது வந்து அந்த இது அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம். ஏன் சொல்ல வருதுன்னா, எல்லாருமே சன்னியாசி ஆயிட்டோம்னா அடுத்த ஜெனரேஷன் இருக்காது. அதனால பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டுதான் நம்மளுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. அது ஆனாலும் உபநேசங்கள் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். உபநேசங்கள்ல 108 உபநேசங்கள்லயும் வேதங்கள் என்ன சொல்லப்பட்டது அதுதான் சொல்லப்பட்டது, புராணங்கள்ல என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் சொல்லப்பட்டது, ஸ்ரீமத் பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் வேதங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம இதை படிச்சாவே போதும் மாதாஜிக்கலாம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களுக்கு உள்ள பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம். ஒரு ஆணுக்குள்ள சக்தி பல மடங்கு சக்தி பெண்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு வேதங்களை சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம மாதாஜிக்கெல்லாம் நெத்தியில வந்து திலகம் விடுறது, காதுல கம்பல் போடுறது, நம்ம மூக்குத்தி குத்துறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அதாவது பலத்தை குறைக்கிறாங்க. அந்த பலத்தை மூக்குத்தி குத்துறது வந்து நம்ம அந்த காலத்துல ஆண்களும் குத்துவாங்க, பெண்களும் குத்தி இருக்கிறாங்க. ஆனா வந்து இது வந்து முக்கியமா வந்து பெண்கள் வந்து குத்துறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூக்குல நடுவுல குத்துவாங்க. அது இப்ப நம்ம விட்டுட்டோம், அந்த இதெல்லாம் விட்டுட்டோம். ஏன்னா அதை விட்டதுனாலதான் நம்ம எல்லாமே வந்து மூர்க்கமா திங்க் பண்றாங்க அப்படின்றத இப்போ உள்ள இது. அது நம்ம அது ரொம்ப டீப்பா போக வேண்டாம்னு சொல்ல வருது. காதுல பாத்தீங்கன்னா அங்கங்க குத்துவாங்க, அந்த இது பண்ணிருப்பாங்க.
மூக்குல வந்து இங்க குத்துறது. அது வந்து இந்த நடுவுல மூக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல உள்ள குத்துவாங்க. குத்து ஒரு ரிங்கு ஒண்ணு போட்டு இங்க இருந்து காதுல இருந்து ஒரு ஒரு தொங்கட்டா மாதிரி இது பண்ணுவாங்க. சோ அந்த அந்த காலத்துல பண்ணது அது. இந்த காலத்துல நம்ம அதெல்லாம் பண்றது இல்ல. அது வந்து இந்த நாகரிகமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வேதங்கள்ல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல என்ன சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்கள் வந்து பெண்கள் மேல மோகமா இருக்காருன்னா அது மாய அப்படின்னு சொல்லப்படுது. அது மாய. ஏன்னா ஆனா அதே வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையும் சரி, ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, கிரகஸ்தனா இரு. குடும்பத்துல ஒரு கிரகஸ்தனா இருக்கிறது அதுதான் உன்னுடைய கடமைன்னு சொல்றாரு. அதுதான் உன்னுடைய தர்மம்னு சொல்றாரு. ஆனா வந்து கிரகஸ்தமேதியா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. கிரகஸ்தமேதியான்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, காமத்தோட அதிகமா இருக்கக்கூடாது. காமத்தோட இருக்கணும். நிறைய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும், நிறைய இது பண்ணணும். அந்த மாதிரி காமத்தோட இருக்கக்கூடாது. ஒரு கிரகஸ்தனா என்ன வரும்? அளவுக்கு அதிகமாக பெண்கள் குழந்தைகளை பெற்றுக்க கூடாது. ஒரு லிமிட்டா இருக்கணும். லிமிட்டா இருக்கிறது இல்லாம உன்னுடைய கடமையை கரெக்டா நீ செய்யணும். ஒரு கிரகஸ்தனா என்ன கடமையோ அந்த கடமையை நீ செய்யணும். பிள்ளைகளை நல்முறையில வளர்க்கணும். பிள்ளைகளுக்கு வேத பாடசாலை சேர்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நீ ஒரு நல்ல கிரகஸ்தனா இருந்தாவே அதுவே பகவானுக்கு செய்யற கடமைன்னு சொல்லிட்டு வேதங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதே ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் பகவான் சொல்லப்பட்டிருக்கார். அதாவது 2வது அத்தியாயத்திலையும் 3வது கர்மயுகத்திலும் சொல்லப்பட்டிருக்காரு. அதை நம்ம எப்படி குழந்தைகளை வளர்க்கணும்ன்றதையும் ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. சோ அதுதான் நம்ம அந்த காமத்தை வந்து அதிகமாக கொண்டு வந்தோம்னா அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னா நாயாக கூட பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கருட புராணத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. சோ நாம வந்து இது மாய, இது காமமே இருந்தது மாய. ஆனாலும் திருமணம் பண்ணிட்டு சாஸ்திர சம்பிரதாயம் மூலியமாக பகவானே கிருஷ்ணா நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என மன்மதனிடம் அவர் தான் இருக்கிறார். இது வந்து 12 தப்பா சொல்லிட்டேன். 10வது அத்தியாயத்திலே பகவான் சொல்றார் மன்மதும் நானே என்றார். சரிங்களா? அவருடைய வைபவங்கள்ல என்ன சொல்றார்? மன்மதும் நானே என்றார். அப்போ மன்மதன் அவர் தான். அப்போ நம்ம பகவானை மையப்படுத்தி நாமோ தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கும்போது பகவான் கிருஷ்ணா நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும், தாயே ராதே நீ எனக்கு மகளாக பிறக்க வேண்டும், அப்படிதான் தாம்பத்திய வாழ்க்கையை தொடங்கணுன்றதான் வேதம் கொடுக்குது. இல்லைங்களா? அது தவறு இல்லை. ஆனா பகவானை மையப்படுத்தி செயல்படணும்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி காமம் வந்து என்னைக்குமே வந்து அது ஆன்மீகமான காமம் சொல்லுது. தேவையில்லாம பௌதிக காமம் போகும்போதுதான் நாம பந்தப்படுறோம் அப்படின்றத ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப ஸ்ரீல பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துக்கு அதாவது 3வது காண்ட ஸ்ரீமத் பாகவதத்துல 3வது காண்டத்துல 31வது அத்தியாயத்துக்கு 4வது பாத்துல என்ன சொல்றாரு பாருங்க. ஒரு பெண் கூட தன்னுடைய முந்தைய பிறவில் ஒரு ஆணாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பெண்ணாக பிறந்தவன் எல்லாமே வந்து தவறுன்னு சொல்லப்படலை. இது ஒரு மாயதான் சொல்லப்படுறது. ஆனா அந்த பெண் வந்து முன்னாடி ஆணாக பிறந்திருக்குதுன்றார். இதே வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது கூட அர்ஜுனன் அதான் சொல்றாரு. நீ வந்து ஒரு போன பிறவில பெண்ணாக இருந்திருக்கலாம், ஒரு ஆணாக கூட இருந்தலாம், ஆணும் பெண்ணும் இல்லாமலும் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் பகவான் வந்து கொடுக்குறாரு. ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காரு. சோ இப்ப என்னன்னு சொல்ல அப்படின்னா ஒரு பெண் கூட தன்னுடைய முந்தைய பிறவில் ஒரு ஆணாக இருந்திருக்க வேண்டும். முற்பிறவில் தன்னுடைய மனைவியின் மீதான கவர்ச்சியின் மூலம் அவன் தற்பொழுது ஒரு பெண்ணின் உடலை கொண்டுள்ளான். பகவத்கீதையில இதை உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. பகவத்கீதையில 3 இடத்துல அழகா சொல்லப்படுறார். இது என்ன இன்னும் விரிவா படிப்போம். ஒருவன் இறக்கும் தருவாயில் எந்த நிலையுடன் உள்ளானோ அதற்கு தகுந்தாற் போல் அடுத்த பிறவி அமைகிறது. யாராவது ஒருவன் தன் மனைவின் மீது அதிக பற்றுதல் கொண்டிருந்தால் இயல்பாகவே இறக்கும் தருவாயில் அவன் தன் மனைவியை நினைவு கூறுகிறான். மறுபிறவியில் அவன் ஒரு பெண்ணின் உடலை எடுக்கிறான். அதே போல ஒரு பெண் இறக்கும் தருவாயில் தன் கணவனை நினைவு கூர்ந்தால் இயல்பாக அவள் அடுத்த பிறவி ஒரு ஆணின் உடலை எடுக்கிறாள். இந்து மத இலக்கியங்கள் பெண்களின் கற்பை மற்றும் கணவனுக்கு பயபக்தியுடன் இருப்பது பெரிதும் வலியுறுத்தப்படுகிறது. தன் கணவன் மீது ஒரு பெண்ணின் பற்றுதல் அவள் பிறவி அவளை ஒரு ஆணின் உடலுக்கு உயர்த்தலாம். ஆனால் ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆணின் பற்றுதல் அவனை பெண் ரூபத்திற்கு ஈடுபட செய்யலாம். அவனுடைய அடுத்த பிறவில் ஆண் ஒரு பெண்ணின் உடலை அடைவான். பகவத்கீதையில் கூறிய உள்ளபடி சூல மற்றும் சூட்சம ஜட உடல் அதாவது ஜட உடல் இரண்டுமே ஆடைகள். அவை உயிர்வாழிகள் சட்டை கோட்டும் போன்றவை என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி சொல்ல வருது? இப்ப நாம ஏற்கனவே நேத்தோட படிச்சோம். சூதல உடல் சூட்சம உடல் படிச்சோம். சூதல உடல்னு சொல்லும் போது அது ஆத்மா வெளியே போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும். ஆனா சூட்சம உடல் அழியாது.
அழியும், அதுவும் அழியும். அது நம்மளால அழிக்க முடியும். அழிக்கிறதும் அழிக்க முடியாம போறதும் அது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம வாழ்நாள்ல நம்ம என்ன தீர்மானிக்கிறோமோ அதுதான். இப்ப நம்ம தீர்மானிக்கிறோம், நம்ம வந்து பகவான் லோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம், அவருக்கு பக்தி கொடுக்கணும்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சூட்சம உடல் அழிஞ்சிடும். எது? பொய், அகங்காரம், மனம், புத்தி. அப்போ நாம ஒரு பெண்ணோட நம்ம அதிகமான அன்பு வைக்கிறோம், பாசம் வைக்கிறோம். அன்புன்றதே அதே மாயதான் சொல்லப்படுது, தர்மம் சொல்லணும். அது வந்து சரி, அது ரொம்ப உள்ள போக வேண்டாம், இதுல பட்டு படிப்போம். காமமா நாம அதிகமான காமம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த உடல் அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கல, ஆட்டோமேட்டிக்கா சூதல உடல் அழிஞ்சிடும். ஆனா சூட்சம உடல் அழியல இல்லையா? அப்ப அடுத்த பிறவி அவன் பெண்ணாக பிறக்கும் போது அங்க என்ன அளவுக்கு அந்த காமம் இருந்ததோ அதே காமம், ஏன்னா சூட்சம உடல் அழியல இல்லையா? அந்த பொய், அகங்காரம், அந்த மனம், புத்தி, அந்த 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 திங்கிங்கோட அடுத்த உடல் தேடி போகும். அப்ப அடுத்த உடல் பெண்ணாக வரும்போது இந்த காமம் அங்க இருக்கும். அதனால பெண்கள் எல்லாம் காமம் கிடையாது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இங்க சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு பெண் பெண் ஒரு பெண்ணாக இருப்பதோ அல்லது ஆணாக இருப்பதோ ஒருவரின் உடல் மீது உள்ள ஆடையை போன்றது. இயல்பாக இந்த ஆத்மாவானது உண்மையில் பரமபுருஷ நடுத்தர சக்தியே. ஒவ்வொரு உயிர்வாழியும் சக்தியாகவோ வகைப்படுவதால் அது அசலில் அனுபவிக்கப்படும் ஒரு பெண் இனமே. ஒரு ஆணின் உடலில் பௌதீக தலையில் இருந்து வெளியேறுவதற்கு ஒருவருக்கு பெருமளவு வாய்ப்புள்ளது. ஒரு பெண்ணின் உடலில் இந்த வாய்ப்பு குறைவு. பெண்கள் மீதான பற்றுதலால் பௌதீக சந்தோஷத்தில் அதிகம் சிக்கிக்கொண்டு அடுத்த பிறவில் ஒரு பெண்ணின் உடலை பெறும் அளவிற்கு ஒரு ஆண் தன் உடலை தவறாக பிரயோகிக்க கூடாது என்று இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பெண் பொதுவாக குடும்ப முன்னேற்றம், ஆபரணங்கள், மேஜை, நாற்காலி போன்ற பொருட்கள் மற்றும் ஆடைகள் இவற்றை விரும்புவாள். மேற்கொண்ட பொருட்களை கணவன் தேவையான அளவிற்கு வழங்கும் போது அவள் திருப்தி அடைகிறாள். ஆணுக்கும் பெண்களுக்கும் இடையிலான உறவு சிக்கலானது. ஆனால் விஷயம் என்னவென்றால், ஆன்மீக புரிந்துணர்வு, தெய்வீக நிலை விரும்பும் ஒருவன் ஒரு பெண்ணின் சங்கத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் நிலையில் ஆண் பெண்ணின் பற்று அவர்களுக்கிடையே இல்லாமல் கிருஷ்ணர் மீது இருப்பதால் சங்கம் கொள்வதை பற்றி அம்மாதிரி விதிகளை தளர்த்தப்படலாம். பிறகு அவர்கள் இருவரும் பௌதீக தலையில் இருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரின் ஆசிரமத்தை அடைய தகுதி பெறுகின்றனர். பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டது போல் பகவான் கிருஷ்ணர் உணர்வை மிகவும் தீவிரமான முறையில் எடுத்துக்கொள்ளும் யார் ஒருவரும் அவர்கள் தாழ்ந்த உயிரினங்களையோ அல்லது ஒரு பெண்ணாகவோ அல்லது புத்தியில் தாழ்ந்தவர்களாகவோ வியாபாரிகள் அல்லது தொழிலாளர்கள் பிரிவினவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் மீண்டும் பகவான் கிருஷ்ணர் வாசனத்தை அடைய முடியும். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் பற்றுதல் கொள்ளக்கூடாது அல்லது ஒரு பெண் ஆணிடம் பற்றுதல் கொள்ளக்கூடாது. இருவருமே பகவான் சேவையில் பற்றுதல் கொள்ள வேண்டும். பிறகு அவர்கள் இருவருமே பௌதிக தளத்தில் விடுபட வாய்ப்பு உள்ளது. ஹரே கிருஷ்ணா. அப்ப நாம இதுல பெண்களை இழிவுபடுத்த கூடாதுன்றது ரொம்ப அழகா ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு நுணுக்கமா கொடுக்கிறார். ஏன்னா வேதங்கள் நம்ம படிக்கும்போது சில இடத்துல பாத்தீங்கன்னா அது காம இச்சையா பெண்களை காம இச்சையா நாம எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது பாத்தீங்கன்னா ரொம்ப உன்னிப்பா நம்ம இதை கவனிச்சு நம்ம படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிரகமேதிக்கு என்ன அர்த்தம் சொன்னீங்க பிரபுஜி? என்ன மாதாஜி? கிரகமேதி. கிருதமேதிக்குன்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா காமத்தோட நாம மனைவியை நம்ம அடையக்கூடாது. காமத்தோட இந்த பெண் தான் எனக்கு வேணும், இந்த பெண்ணு தான் அவகிட்ட காமத்தை உண்டாக்குற தன்மை வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகஸ்தனா எப்படின்னு பாத்தீங்களா, அதாவது பகவானோட உணர்வோட நாம அந்த சங்கத்தோட தான் ஒரு மனைவியோ நம்ம துணைவியை நாம தேர்ந்தெடுக்கணும். துணைவியோட ஈடுபாடு இருக்கும்போது சரி, காமத்துல இருக்கும்போது கூட சரி, அது பகவானை மையப்படுத்தி நாம அந்த காமத்துல இருக்கணும்னு சொல்லுவோம். அப்ப என்ன பாத்தீங்கன்னா அது தெய்வீகமான உறவுன்னு சொல்லப்படுது. இல்ல அந்த தன்மையில போயிட்டோம்னா அது பௌதீகம். அப்போ பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஊழல், அதாவது பெண்களுக்குள்ள ஆண்களுக்குள்ள அந்த ஊழல் பிரச்சனையை பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரச்சனையிலே போயிட்டு இருக்கும். அந்த தன்மைக்கு தான் அந்த பேர் வச்சிருக்காங்க. அது கிரகஸ்தனா இருந்தனா தன்னுடைய கடமை நினைப்பான், தன்னுடைய கடமை, இது என்னுடைய தர்மம் அப்படின்னு நினைப்பான். தர்மம் போது ஒரு பெண்ணை மனைவியை மட்டும்தான் அந்த கண்ணோட்டத்துல பார்ப்பான். அதே
வேறொரு மனைவிமார்களையோ வேறொரு பெண்களையோ அந்த ரூபத்துல அவன் பார்க்கவே மாட்டான். ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவன் அப்படிதான் இருக்கணும். அதுதான் கிரகஸ்தன், அவனுடைய தர்மம் அது. ஒவ்வொரு கிரகஸ்தனுக்கு உள்ள தர்மம் அதுதான். அது இல்லாம இருக்கிறவன் தான் வந்து இந்த நேம் சொல்லப்படும். அது வந்து ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல போறார், பௌதிகத்துல போறதுனால அந்த தன்மை வரும். கிரகமேதி அப்ப எப்படி இருப்பான் பிரபுஜி? புரியல பிரபுஜி. என்ன மாதாஜி? கிரகமேதிக்கு எனக்கு அர்த்தம் புரியல பிரபுஜி. அதாவது கிரகமேதி கிரகமேதின்னு சொல்லப்படும் போது பாத்தீங்கன்னா அவன் பௌதிகத்துல இருக்கும் போது அந்த பேர் மாதாஜி, பதிலாக கிரகஸ்தனாக அவன் மாறணும். அவன் கிரகமேதின்னு சொல்லப்படுறது வந்து காம இச்சையில ஊடுபனா அது பௌதிகத்துல இருக்கிறார் அவர். இப்ப தன் மனைவிமாறு மட்டும் இல்ல, வேற ஒரு பெண் பார்க்கும்போது மனைவியா பாக்குறது, தவறான கண்ணோட்டத்துல பாக்குறது. சோ அந்த தன்மை இருக்கக்கூடாது. ஏன்னா ஆனா வந்து பகவான் வந்து படைக்கப்பட்டது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் உடல் இருக்கணும்னு சொல்லி தான் படைக்கப்பட்டிருக்காரு. ஆனா அதே தன்மையில இருக்கக்கூடாதுன்றாரு. அதுதான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதாவது கிரகமேதிக்கு பதிலாக கிரகஸ்தனாக மாற வேண்டும் சொல்றாரு. அது மாற வேணும். மாறாம இருந்தோம்னா அதே போல இருந்தோம்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும் அந்த கிரகமேசியா இருக்கும்போது. புரிஞ்சது பிரபுஜி, புரிஞ்சது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதேவி. அதாவது என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, திரும்ப சொல்றேன் பாருங்களேன். அதாவது இது அந்த பேஜ் கொண்டு வரேன். அவன் தன் வீட்டில் இருந்து வெளியேற முடியாது. வேதங்களின் மொழியில் அம்மாதிரி நபர் கிரகஸ்தமேதி என்று அழைக்கப்படுகிறான். என்ன சொல்ற பாத்தீங்கன்னா, வீட்டில் மனைவியின் அன்பும் குழந்தையின் மழலை பேச்சும் ஒருவரை பாதுகாப்பான சிறைவாளியாக மாற்றுகிறது. இவ்வாறாக அவன் தன் வீட்டில் இருந்து வெளியேற முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வேதங்கள் மொழியால் அம்மாதிரி நபர் கிரகஸ்தமேதி என்றும் அழைக்கப்படுகிறான். தன் மனைவி மேல அதிகமான பற்றுதல் இருக்கிறதுனால அதே வீட்டுக்குள்ளேயே, அதாவது பற்றுதல் அதிகமா போகும்போது என்ன பாருங்க, அந்த பகவானை மறைக்கிற தன்மை வந்துடுது. பௌதிகமான தன்மை தான் ஒன்று இருக்கு, ஆன்மீக தன்மையை அவன் மறந்துடுறான். சோ அவனை வந்து இந்த ஒரு ஸ்தானமும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்தானத்துல இருந்து அவன் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா மத்த பெண்களையும் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி ஸ்தானத்துல இருந்து பார்க்க ஆரம்பிச்சார். சகோதர ஸ்தானத்தையும் தாய் ஸ்தானத்திலையும் அவர் பார்க்க ஆரம்பிக்கல. அது தன்னுடைய மனைவியோட காமத்துல எப்படி இருக்காரோ அதே மாதிரிதான் இருக்காரு. ஆனா அதெல்லாம் மாற்ற வேண்டும் தான் நம்ம வந்து இந்த கடமையை கொடுத்திருக்கிறார். கிரகஸ்தனாகி தன்னுடைய மனைவி எப்படி ட்ரீட் பண்ணணும், தன்னுடைய தாய் எப்படி இருக்கணும், தன்னுடைய சகோதரிகள் எப்படி இருக்கணும், மற்ற மனைவியை எப்படி நம்ம பார்க்கணும்ன்றத இதுல வந்து கிரகஸ்தனுடைய கடமையில கொடுத்திருக்கிறார். தன்னுடைய கடமை என்ன, தன்னுடைய தர்மம் என்ன அப்படின்றது வேதங்கள் மூலியமா ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கார். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 47வது பதம் நம்ம என்ன சொல்லுவதுன்னு பார்ப்போம். மாயாதேவி நன்றிக்கு பாராட்டப்படுவது சேவை அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. அத்தியாயம் 47. மாயாதேவியின் நன்றி பாராட்டப்படாத சேவை. மாயாதேவியின் சேவை நன்றியை எதிர்பார்க்க முடியாத ஒன்று. பகவானின் பாதுகாப்பை உதறி தள்ளிவிட்ட உயிர்வாழிகளை சீர் செய்வதே அவளுடைய வேலை. பகவானிடம் சரணடைய மறுத்து அவருடைய சட்டங்களிலிருந்து விலகிச் செல்லும் யாரொருவரும் மாயாதேவியிடம் தண்டனை பெற வேண்டும். இம்மாதிரி தண்டனையின் மூலம் மாயாதேவி இக்கட்டுண்ட உயிர்வாழிகளை மனமாற்றம் அடைய வைக்கின்றாள். அதன் மூலம் அவர்கள் தங்களின் தவறை புரிந்து கொண்டு உண்மையான சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக பரமபுருஷ பகவானை அடைவார்கள். அவள் இந்த உயிர்வாழிகளின் நலனுக்காகவே தன்னுடைய சேவையை செய்தாலும் யாரும் அவளுக்கு நன்றி கூறுவதில்லை. அவள் கண்மூடித்தனமாக தண்டனை அளிப்பதாகவே ஒவ்வொருவரும் கருதுகின்றனர். இவ்வாறாக அவள் நன்றியை பெற முடியாத ஒரு கடமையை பகவானுக்காக செய்கிறாள். ஆனால் உண்மை நிலையில் அவள் இக்கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு உதவிதான் செய்கிறாள். நமக்கு இந்த அளவு துன்பங்களை அளிக்கும் மாயாதேவி இரக்கமற்றவள் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இம்மாதிரி தண்டனையின் மூலம் இக்கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அவள் நன்மையே செய்கிறாள். இது குறித்து ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்ரீமத் பாகவதம் 1வது காண்டம் 7வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்துக்கான பொருளுரையில் கூறுகிறார்.
தற்போதைய கட்டுண்ட நிலை பகிரங்கா சக்தியின் தாக்கத்தினால் உண்டானது. இதன் பொருள் என்னவென்றால், பகவான் விலகி இருக்கும் போது மாயா சக்தியானது தன் வேலையை துவக்குகிறாள். பகிரங்கா சக்தியினால் இந்த உயிர்வாழிகள் மயக்கப்படுவதை பகவான் விரும்புவதில்லை. பகிரங்கா சக்திக்கு இந்த உண்மை தெரிந்திருக்கிறது. இருப்பினும் அவள் தன்னுடைய மயக்கும் சக்தியின் மூலம் பகவானை மறந்துவிட்ட இந்த ஜீவராசிகளை மாயையில் தள்ளி நன்றியை எதிர்பார்க்க முடியாத கடமை பொறுப்பை ஏற்கிறாள். மாயா சக்தியின் அலுவலில் பகவான் குறுக்கிடுவதில்லை. ஏனெனில் மாயா சக்தியின் அம்மாதிரி செயல்பாடுகளும் கூட இக்கட்டுண்ட ஆத்மாக்களை சீர்திருத்த அவசியமானவையே. பாசம் உள்ள ஒரு தந்தை தன்னுடைய குழந்தை வேறொருவரால் கண்டிக்கப்படுவதை விரும்புவதில்லை. இருப்பினும் கீழ்ப்படியாத தன்னுடைய குழந்தைகளை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அவர்களை கண்டிப்பான ஒரு நபரின் பாதுகாப்பில் வைப்பார்கள். ஆனால் பாசமே உருவான சர்வ வல்லமையுள்ள நம் தந்தை இக்கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு நிவாரணத்தை, மாயா சக்தியின் பிடியிலிருந்து விடுதலையை விரும்புகிறார். கீழ்ப்படியாத குடிமக்களை அரசர் சிறைச்சாலையின் 4 சுவர்களுக்குள் அடைத்து வைக்கிறார். ஆனால் சில சமயங்களில் அரசர் சிறைவாசிகளின் விடுதலையே விரும்பி தானே சிறைச்சாலைக்கு சென்று அவர்களை மனம் மாறும்படி வேண்டுகிறார். அவர் அவ்வாறு செய்வதால் சிறைவாசிகள் விடுதலை பெறுகின்றனர். அதே போல் பரமபுருஷர் தன்னுடைய ராஜ்யத்தில் இருந்து மாயா சக்தியின் ராஜ்யத்திற்கு இறங்கி வந்து பகவத்கீதையின் வடிவில் கட்டுண்ட ஜீவாத்மாக்களுக்கு நிவாரணம் அளிக்கிறார். இந்த மாயா சக்தியானது வெல்வதற்கரியதாக இருந்தாலும் பகவானின் தாமரை திருவடிகளில் சரணடையும் ஒருவர் பகவானின் கட்டளையின் மூலம் மாயாவின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று அதில் பகவானே உறுதிப்பட கூறுகின்றார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். மாயாதேவி நன்றி பாராட்டப்படாத தேவை அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப அழகா படிச்சோம். இப்போ இந்த இடத்துல ரொம்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. போன அத்தியாயத்துல காமத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம் இல்லைங்களா? இந்த இடத்துல ஸ்ரீமத் பாகவத்துல 1வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 5வது பதத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, தற்போது கட்டுண்ட நிலையில் பகரங்க சக்தி தாக்கத்தினால் உண்டானது அப்படின்னு சொல்லப்படுது. பகரங்க சக்தின்றது பகவானுடைய வெளிப்புற சக்தி, பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுது. தாழ் ஜட சக்தி, அந்த சக்தி மூலிதான் இந்த மாயா உண்டாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு இல்லைங்களா, அந்த ஆத்மா நம்முடைய உயிர், அந்த ஆத்மா தான் வந்து பகவானுடைய யோகமாயா சக்தி, அதாவது உட்புற சக்தின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த சக்தியை நம்ம உணரோம்னா நம்ம பௌதிகத்தன்மையை விட்டு வெளியே வரணும் இல்லைங்களா? வெளியே வந்தாதான் அந்த இது அடைய முடியும். அப்ப எப்படி வெளியே வர முடியும்? பகவானுடைய உணர்வோடு நம்ம செயல்படும் போது தான் இல்லைங்களா? பகவானை மையப்படுத்தி அநேக பக்தியில கொடுக்கும் போது தான் நம்ம ஆத்ம ரூபத்துல சச்சித்தானந்தமா நம்ம செயல் இருக்கும். அப்ப பௌதிகத்துல போகும்போது நம்ம என்ன பண்றோம்? பந்தப்படும் போது நம்ம திருப்பவும் பிறப்பு இதேதான், இந்த சம்சார கடல் தான், இந்த துக்காலி தான் நம்ம திருப்பவும் இங்கதான் பறக்க போறோம். சொர்க்கம் போவோம் ஆனா பகவான் லோகத்துக்கு போக மாட்டோம். சொர்க்கம் போயிட்டு அங்க அனுபவிச்சுட்டு அந்த ரசத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பவும் இங்கதான் பிறப்போம். திரும்பவும் பிறந்து பகவானுக்கு பக்தி கொடுத்து, ஆனா அது சத்துவத்துல இருந்து சொர்க்கத்துல வந்தோம்னா கண்டிப்பாக அடுத்த பிறவி நம்ம கண்டிப்பாக பகவான் லோகம் தான். எப்படி ஜடபரத கதையை நம்ம எடுத்துக்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை பகவான் 6வது அத்தியாயத்திலேயே விளக்கமா கொடுக்கிறார். 6வதுலயும் கொடுக்கிறார், 7வதுலயும் கொடுக்கிறார். அதே மாதிரி 15வது அத்தியாயத்திலையும் ரொம்ப அழகா புருஷோத்தம யோகத்திலையும் அதுலயும் கொடுக்குறாரு பகவான். ரொம்ப அழகா சொல்றாரு. சோ அப்ப நம்ம சத்துவத்துல இருந்தா கூட போதும். நமக்கு அது சத்துவத்துல இருந்தோம்னா நாம பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் பற்றற்ற தன்மையா வாழும். பந்தப்பட்ட வாழ்க்கை, நம்ம குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, அந்த பந்தத்துல இருப்போம். ஆனா அதுல பற்றற்ற தன்மையா நம்ம வாழும். அதுதான் ரொம்ப விஷயம். அதுதான் உண்மையான துறவுன்னு கர்மயோகத்துல 3வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவா நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சரி, இப்ப 48ல என்ன சொல்றாரு பாருங்க. வியாதவியாசர் பகவானை மாயதேவி ஒன்றாக தரிசித்தல். ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. யாரு? வியாதவியாசர்.
வியாசர் நம்ம அவரை பத்தி நம்ம ரொம்ப அழகா ரொம்ப விரிவா படிக்கணும். அது ஒரு டைம் வரும், அவரை பத்தி ரொம்ப அழகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயம் படிக்கிறீங்களா? இது சின்ன அத்தியாயம் தான் இது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 48. வியாசதேவர் பகவானையும் மாயதேவியும் ஒன்றாக தரிசித்தல். தன்னுடைய குருவான நாரத முனிவரின் கட்டளை கிணங்க தெய்வீக தியானத்தை பயிற்சி செய்த ஸ்ரீல வியாசதேவர் பரமபுருஷ பகவானையும் அவருடைய பகிரங்க சக்தியான மாயையும் ஒன்றாகவே தரிசித்தார். அந்தரங்கா சக்தியும் கூட மாயையே. ஆனால் ஆன்மீக மாயையை எங்கெல்லாம் வெளிச்சம் உள்ளதோ அங்கு இருள் இருக்க முடியாது. இருட்டும் வெளிச்சமும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. எங்கெல்லாம் சூரியன் உள்ளதோ அங்கு இருள் மறைந்து விடுகிறது. இருப்பினும் வெளிச்சம் இருட்டு இரண்டிற்கும் சூரியனே காரணம். இதன் பொருள் என்னவென்றால், இருள் மற்றும் வெளிச்சம் ஆகிய இரண்டின் இருப்பும் சூரியனை சார்ந்தது. பக்தி யோகேன மனசி சம்யக்க பிரணிகிதே மலே அபஷ்யத்த புருஷம் பூரணம் மாயாம் சதத் அபாஷ்யரயம். இவ்வாறாக அவர் தன்னை பக்தி தொண்டுடன் தொடர்பு படுத்தி கொண்டதன் மூலம் மனதை பக்குவமாக ஈடுபடுத்தி பௌதீகத்தின் கலப்பு சிறிதும் இல்லாமல் நிலைநிறுத்தினார். இவ்வாறாக அவர் ஸ்ரீல வியாசதேவர் பரமபுருஷ பகவானை அதாவது முழு கட்டுப்பாட்டில் இருந்த பகிரங்க சக்தியுடன் சேர்ந்து தரிசித்தார். ஸ்ரீமத் பாகவதம் 1.7.4. பூர்ண உண்மை அல்லது பரம சத்தியமானது ஒரு நபரே. அது பல்வேறு சக்திகளாக கொண்டுள்ளது. அவற்றில் அந்தரங்கா சக்தி, பகிரங்கா சக்தி மற்றும் தடஸ்தா சக்தி என்பவை முக்கியமானவை என்று ஸ்ரீல பிரபுபாதர் இந்த ஸ்லோகத்திற்கான தன்னுடைய பொருளுரையில் கூறுகிறார். பூர்ணமானது இங்கு புருஷர் அல்லது ஒரு நபர் என்று குறிப்பிடப்படுகின்றது. பல்வேறு வேத இலக்கியங்களில் பரம புருஷரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த புருஷரை ஆதி புருஷர் என்று பகவத்கீதை உறுதி செய்கிறது. பூரண புருஷரான பகவான் பூர்ணமான நபராவார். இந்த உன்னத நபர் பலதரப்பட்ட சக்திகளை கொண்டுள்ளார். இவற்றில் அந்தரங்கா, பகிரங்கா மற்றும் தடஸ்தா அதாவது நடுத்தர சக்திகள் குறிப்பாக முக்கியமானவை. அவளுடைய செயல்பாடுகளின் விளக்கத்தில் இருந்து தெளிவாக்கப்பட இருப்பது போல் இங்கு குறிப்பிடப்படும் சக்தி பகிரங்க சக்தியாகும். பூர்ண புருஷருடன் அந்தரங்கா சக்தி உள்ளது. எவ்வாறு சந்திரனுடன் சந்திர ஒளி இருக்குமோ அவ்வாறே பகிரங்க சக்தியானது இருளுக்கு ஒப்பிடப்படுகிறது. ஏனெனில் உயிர்வாளிகளின் அறியாமை என்னும் இருளில் வைக்கிறது. அபாரஷ்யம் என்ற வார்த்தை பகவானின் சக்தி முழுப்பாட்டில் உள்ளது என்பதை குறிக்கின்றது. அந்தரங்க சக்தி அல்லது உயர்ந்த சக்தியான பராசக்தியும் கூட மாயா என்றே அழைக்கப்படுகிறது. ஆனால் அது பூர்ண தளத்தில் வெளிப்படுத்தப்படும் ஆன்மீக மாயா அல்லது சக்தியாகும். ஒருவர் இந்த அந்தரங்கா சக்தியின் பாதுகாப்பில் இருக்கும்போது பௌதீக அறியாமை என்னும் இருள் உடனடியாக விளக்கப்படுகிறது. ஆத்மராமா எனப்படுபவர்களும் அதாவது சமாதியில் நிலைத்துள்ளவர்களும் இந்த மாயா அல்லது அந்தரங்க சக்தியின் பாதுகாப்பை எடுத்துக்கொள்கிறார். பக்தி தொண்டு அல்லது பக்தி யோகமே அந்தரங்க சக்தியின் செயல்பாடாகும். எனவே கீழ்நிலை சக்தி அல்லது பகிரங்க சக்திக்கு இங்கு இடமில்லை. எப்படி ஆன்மீக பிரகாசத்தில் இருளுக்கு வேலை இல்லையோ அப்படி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத ஆதிலீலை 7.119 பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார். தியானத்தின் மூலமும் தன்னுணர்வின் மூலமும்
ஸ்ரீல வியாச தேவ பரமபுருஷ பகவானை தரிசித்த போது பகவானின் பிரிந்த சக்தி பகவானுக்கு பின்புறம் நிற்பதை காண்பர். அபஷ்யத் புருஷம் பூரணம் மாயாம் சததத் அபாஸ்ரயம். அது பகவானின் பிரிந்த சக்தியான உயிர்வாளிகளின் அறிவை மறைக்கும் பௌதீக சக்தி என்பதை வியாசதேவர் உணர்ந்து கொண்டார். மயயாய் சம்மோகிதோ ஜீவ ஆத்மனாம் குணாத்மகம். பிரிந்த பௌதீக சக்தியானது உயிர்வாளிகளை ஜீவாத்மாக்களை மதிமயங்க செய்கிறது. ஆனால் அதனுடைய தாக்கத்தின் காரணமாக அவர்கள் வாழ்க்கையில் தங்களின் நோக்கத்தை தெரிந்து கொள்ளாமல் மிக கடினமாக உழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க. வியாசதேவர் பகவானே மாயாதேவின் ஒன்றாக தரிசித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் பகவான் தவறா சொல்லிட்டேன், ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அழகா நாம இதை பத்தி விளக்கம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பகவான் சைத்தன்யர் பாத்தீங்கன்னா சைத்தன்ய சரிதாமத்துல ஆதி லீலாலையும் 7.119 நம்ம விளக்கமா இதுல சில பிரபுபாதா அதை விளக்கம் கொடுத்துறாரு. இங்க என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த பகரங்க சக்தியும் மாய சக்தியும் ஒன்றாக தரிசித்தார். யாரு? வியாசர். அந்தரங்க சக்தியும் கூட மாயே அப்படின்றார். அந்தரங்க சக்தின்னு சொல்லப்படுது பகவானுடைய சக்தி தான், சக்தி தான் சொல்லப்படுது. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம் பாத்தீங்களா. இப்போ அந்தரங்க சக்தி அதாவது பகரங்க சக்தி. பகரங்க சக்தி வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி, அந்தரங்க சக்தி வந்து பகவானுடைய உட்புற சக்தி. உட்புற சக்தி தான் இந்த ஆத்மா, வெளிப்புற சக்தி வந்து உடல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா. ஆனா இந்த ரெண்டு உடல்னு சொல்லும் போதே நமக்கு இந்த உடல் கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே தான், இங்கதான் இருக்கும். எங்க? பௌதிகத்துல தான் வரும். எங்க? நம்ம இந்த துக்காலத்தை தான் நம்ம பிறவி எடுப்போம். இல்லைன்னா ஒரு தேவரா இருப்போம், இல்லைன்னா ஒரு ரிஷியா இருப்போம், இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி இருப்போம். ஒரு நல்ல உடல் கிடைக்கும், ஒரு தீமையான உடல் கிடைக்கும், ஒரு அசுர உடல் கிடைக்கும், ஏதோ ஒண்ணு கிடைக்கும். ஆனா இரண்டுமே மாயதான். யாருடைய? அவருடைய கண்ணோட்டத்துல. யாரு? வியாசர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. ஆனா அதே நாமோ ஆத்ம ரூபத்துல நாம செயல் செஞ்சனால நம்ம என்ன பண்றோம்? இந்த உடலும் நமக்கு கிடைக்காது, இந்த சூட்சம உடலும் கிடைக்கல, சூதல உடலும் கிடைக்காது. அப்போ நம்ம ஆத்மா மட்டும் எங்க போவோம்? பகவானுகிட்ட போய் சேர்வோம். அப்போ அங்க நமக்கு உடல் நம்ம இருக்காது, ஆனா ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அது பகவானுகிட்ட ஐக்கியம் ஆயிடும். அப்போ பாத்தீங்கன்னா, அப்போ நம்ம அந்த ஆத்மாவை பார்க்கும்போது, இப்ப அர்ஜுனன் நேற்று ஒரு ஸ்டோரி சொன்ன பாத்தீங்களா, அங்க போய் பார்க்கும்போது உடலால பார்க்க முடியல அர்ஜுனன். அது ஒரு ஆத்ம ரூபத்தை தான், ஆத்மாவை தான் பாக்குறாரு. ஆத்மானா எப்படின்னா பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு சுடர் மாதிரி அப்படி தெரியும். அது ரொம்ப அழகா நம்ம கீதையிலே சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா அது நம்ம தலைமுடியில ஒரு நுனி இருக்கு பாத்தீங்களா, தலைமுடியோட நுனி. அந்த முடியோட நுனியில 10,000த்துல ஒரு பங்கு, அதாவது 0.1 பங்கு, அதுதான் சொல்றாங்க இந்த ஆத்மாவுடைய உருவம் சொல்லப்படுது. ஆனா இதே ரிக்கி வேதத்துல பாத்தீங்கன்னா, ஆத்மாவுடைய இது பகவான் கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா பாத்தீங்களா, அது பாத்தீங்கன்னா வெறும் ஒரு சுடர் மாதிரி தான் தெரியும். ஒரு சுடர் மாதிரி ஒரு இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றது ரிக்கி வேதத்துல. அதை பத்தி ரொம்ப படிக்கணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை அந்த மாதிரி உருவத்தில் தான் அது ஆத்மா இருக்கும் இல்லைங்களா. ஆனா உடல்னு கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம பௌதிகம் போயிடும். ஒண்ணு துக்காலயத்துல பிறக்கும். ஏன்னா இது இந்த 14 லோகமே துக்காலின் தான். சொர்க்கலோகமும் துக்காலின் தான், மகரலோகமும் துக்காலின் தான். இதே நம்ம பூலோகமும் துக்காலின் தான், அதுல பார்த்தாலும் துக்காலின் தான். ஒரே ஒரு ஆலயம் எதுன்னா பகவானுடைய வைகுண்டம் மாத்திரம் தான் நமக்கு பாத்தீங்கன்னா அங்க இருளும் கிடையாது, பகலும் கிடையாது, லைட்டும் கிடையாது, வெளிச்சம் கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். பசி எடுக்காது, ஆனந்தம், எப்ப பார்த்தாலும் ஆனந்தமா இருக்கலாம் பகவானுடைய லோகத்துல. அது பாத்தீங்கன்னா நாம ஒரு கிளாஸ் கேட்டு இருக்கோம் அந்த ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அந்த இடத்துல உருவம் எதுவும் இருக்காது, ஒன்லி ஆத்மா. எப்படி நம்ம எப்படி இருப்பாங்க அங்க பகவானுடைய உலகத்துல? அதான் மாதாஜி நான் சொல்றேன், அது கோலோகோல சாட்ல வரும்போது வாங்க, அதை பத்தி விரிவா படிக்கலாம். அது ஒரு கிளாஸ் எடுக்க போறோம்னு சொல்லியாச்சு, கேட்டாச்சு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குரூப்ல போடுவாங்க, அவ வாங்க, அதை ரொம்ப விரிவா படிக்கலாம். அது படிக்கணும் ரொம்ப நல்லா இருக்கும். அது படிக்கலாம், அந்த கோலோகோல சாட்ல படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த இடத்துல வருவோம். இப்ப வியாசர் என்ன சொல்றார்? அந்த பகரங்க சக்தியை கூட பாத்தீங்கன்னா அது மாய, அந்தரங்க சக்தியை கூட ஒரு மாயன்னு சொல்றாரு. அது எவ்வளவு நுணுக்கமா பாருங்களேன். அந்த விஞ்ஞானம் எங்க மறைஞ்சிருக்கு பாருங்க இல்லைங்களா. நம்ம என்ன சொல்லிடுறோம்? பகரங்க சக்தி தான் நம்ம வெளிப்புற சக்தி, அந்தரங்க சக்தி தான் பகவானுடைய சக்தி, அந்த சக்தியில நாம நடந்தாவே போதும். அதுவும் மாயன்ற
யாரு? வியாசர். அற்புதமா சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம இந்த உடல் சொல்லும் போதே நமக்கு வந்து பௌதிகம் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 49வது பதம் அத்தியாயம் இது. இதுதான் கடைசி அத்தியாயம். நம்ம இந்த புக்கை முடிக்க போறோம் இந்த அத்தியாயத்தோட. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு முடிச்சிடலாமா இல்ல அடுத்த வாரம் படிச்சு முடிக்கலாமா? டைம் இருக்குமா? எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எதாவது இருந்தா சொல்லுங்க. இந்த அத்தியாயம் கொஞ்சம் விரிவா படிக்கலாம். இது படிச்சிடலாம். அடுத்த வாரம் படிக்கலாம் bro. அடுத்த வாரம் படிக்கலாமா? ஏன்னா கொஞ்சம் விரிவா படிக்கணும் இதுல. இது இல்லாம வந்து இந்த அத்தியாயத்தோட நம்ம இந்த புக்கோட ஃபுல் விளக்கமும் நிறைய நம்ம படிக்க வேண்டியிருக்கு. அதனால அடுத்த வாரம் இந்த அந்த ரெண்டு கிளாஸ்லயும் வந்து திங்கள் செவ்வால வந்து இந்த புக்கை முடிச்சிருவோம். முடிச்சிட்டு அதுக்கு அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம்னா NOD எடுக்க போறோம். NOD எடுக்கும் போது நிறைய விஷயங்கள், ஏன்னா இப்ப மாயத்தை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அந்த புக்கு படிக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா நமக்கு உணர ஆரம்பிச்சோம். ஆல்ரெடி ஸ்ரீமத் பகவத்கீதை நம்ம படிச்சுட்டோம் இல்லைங்களா? 2வது லெவலையும் படிச்சுட்டோம். இப்ப இந்த லெவலையும் படிச்சிருக்கிறோம். இப்ப NOD படிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப NOI நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம் இல்லைங்களா? ஈசோபநிஷம் முடிச்சிட்டோம். இப்ப NOD தான் இருக்கு. NOD முடிச்சிட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பக்தி சாஸ்திரி தான் போகணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப இன்னைக்கு கிளாஸ் நடந்ததுல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நாம இந்த 48 அத்தியாயமும் நம்ம என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசலாம். டைம் இருக்கு, ஒரு 10 நிமிஷம் பேசலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி என்னோடனா பக்தி ரசாமிருத சிந்தா பிரபுஜி. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு புதுமையான ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் எடுக்க போறோம். அந்த இது வந்து ஒரு அத்தியாயமும் நம்ம உடனே வந்து கொஸ்டின் ஆன்சர் கேட்போம். அதுல வந்து ஏன்னா இது வரைக்கும் நம்ம கொஸ்டின் ஆன்சர் நம்ம எதுவுமே கேட்கல. இந்த புக்கு தேவையில்லை. அதே மாதிரி NOIக்கு நம்ம கேட்கல. ஈசோபநிஷம் நம்ம அதை பத்தி கேட்கல. இப்ப NODக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால NODக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் வைப்போம். நாம அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம சாதாரணமா என்ன அந்த கிளாஸ் ஒரு அத்தியாயம் முடிக்கணும்னா உடனே ஒரு எக்ஸாம் வச்சிடலாம். வச்சுட்டு அதுல முடிச்சுட்டு போனோம்னா அவ பக்தி சாஸ்திரி போகும்போது நம்ம ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆல்ரெடி நிறைய நீங்க படிச்சிருப்பீங்க. மாயத்தை பத்தி படிச்சிட்டீங்க, ஸ்ரீமத் பகவத்கீதையை பத்தி படிச்சிட்டீங்க, NOயும் படிச்சாச்சு நம்ம ஈசோபநிஷம் படிச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் நம்ம ரிப்பீட் பண்ணி அந்த ஒரு வாரம் முடிச்சுட்டு நம்ம NOD எடுக்கலாம். சரி, இந்த அத்தியாயத்துல 48 அத்தியாயம் நம்ம இந்த புக்கு மூலியமா படிச்சிருக்கோம். இது வரைக்கும் என்ன மாதிரி மாயத்தை பத்தி என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எல்லாருமே விளக்கம் கொடுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தடா சக்தி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பிரபுஜி. தடாசக்தி. ஓகே மாதாஜி. வேற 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 ஏதாவது சொல்ல முடியுமா? வேற என்ன கேட்க முடியுமா? சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன் மாதாஜி. வேற ஏதாவது சொல்ல முடியுமா? அப்புறம் இன்னொரு கொஸ்டின் பிரபுஜி. இப்போ நம்ம பகவானோட இந்த 3 சக்திகளோட எப்படி நம்மளோட மேட்ச் பண்றாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. திருப்பி சொல்லுங்க. இந்த 3 சக்தியா? இப்போ பகவானுக்கு இந்த மாய சக்தி இருக்கு இல்லைங்க பிரபுஜி, அந்தரங்கா, அப்புறம் தடா சக்தி, பகிரங்க சக்தி. இது எப்படி வந்து ஒரு உயிர் வாழியோட மேட்ச் பண்றாங்கன்னு எனக்கு டவுட் பிரபுஜி. ஓகே மாதாஜி. இப்போ வந்து பகிரங்க சக்தின்னு சொல்லப்படும் போது நீங்க என்ன மாதிரி புரிதல் அடைகிறீங்க? பகிரங்க சக்தினா என்ன சக்தி? அது வந்து வெளிப்புற பகவானோட வெளிப்புற சக்தி, பௌதீக தன்மையானதுன்னு சொல்லுவாங்க பிரபுஜி. அதாவது பௌதீகன்னு சொல்லணும்னா பகவானுடைய ஜடசக்தின்னு சொல்லப்படுது. தாழ் ஜடசக்தின்னு சொல்லப்படுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து இந்த சூதல உடலும் சரி சூட்சம உடலும் உருவாக்குற தன்மை தான் அந்த பௌதிகமான பகிரங்க சக்தி மூலியமாக உருவாக்கப்படுகிறது. இது பகவானுடைய வெளிப்புற சக்தி இல்லைங்களா? பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்லப்படுது பாத்தீங்களா? இது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா, இந்த ஜீவாத்மா, இந்த உயிர் வந்து எங்கிருந்து வருது? பகவான் கிட்ட இருந்தா வருது. ஆனா பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்லப்படுது. இது அந்தரங்க சக்தி மூலியமாக. தடாசக்தின்னு சொல்லப்படும் போது பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துக்கு நாம டிராவல் ஆகிறோம் பாத்தீங்களா? இந்த பௌதிக தன்மையும் இல்லாம இந்த ஆன்மீக தன்மை இல்லாம தடாசக்தி மூலியமா, அதாவது யோகமாயா சக்தியில நாம இயங்குறோம் தெரியுங்களா? யோகமாயா சக்தியில, அந்த சக்தியில இயங்கும் போதுதான் தடாசக்தியில நாம போறோம். அது பகவானுடைய நாம பகவானை உணர முடியும். அந்த சக்தி மூலியமா பகவானை நம்ம உணர முடியும். தடாசக்தியிலும் போது, பகிரங்க சக்தியிலும் போது பௌதிகத்தை தான் உணர முடியும். அதே வந்து அந்தரங்க சக்தி மூலியமாக பகவானுடைய ஆன்மீகத்தை உணர முடியும். அந்த ஒழுக்க நெறிய உணர முடியும். அதாவது அந்தரங்க சக்தி மூலியமாக. ஆனா தடாசக்தின்னு சொல்லப்படும் பாத்தீங்கன்னா அது சுத்த சத்துவத்துல நம்ம டிராவல் ஆகும். ஹரே கிருஷ்ணா. இன்னும் யாராவது டவுட் என்ன இருக்குங்களா? இது ஆஃப் பண்ணிடுறேன்.
வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தையே பதனானாம் பாவனிய வைஷ்ணவிய நமோ நம. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விரும்பி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.